திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் பொருளாளர், கழக உயர்நிலை செயல்திட்டக்குழு உறுப்பினர், பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஆற்காட்டார் அவர்களுடைய இல்ல திருமண விழாவிற்கு வருகை தந்திருப்பவர்களை வரவேற்று உரை நிகழ்த்திட தமிழ்நாடு அரசின் எதிர்க்கட்சியின் தலைவர், கழக இளைஞரணியின் செயலாளர், தமிழகத்தின் போற்றுதலுக்குரிய எதிர்காலம் மரியாதைக்குரிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வரவேற்புரையாற்றிட அன்போடு அழைக்கிறேன். கழக தலைவர்களுடைய தலைமையில் நடைபெறுகின்ற ஐயா ஆற்காட்டார் அவர்களுடைய இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கழகத்துடைய உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ஐயா ஆற்காடு வீராசாமி அவருடைய பேரனும் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, டாக்டர் ஜெயந்தி கலாநிதி ஆகியோருடைய மகனுமான சகோதரர் வி.கே. சித்தார்த், அஸ்ரயா காயத்ரி ஆகியோர் இன்றைக்கு திருமண வாழ்க்கையிலே அடி எடுத்து வைக்கின்றார்கள். மணமக்களுக்கு உங்கள் அத்தனை பேரின் சார்பாக முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திருமண விழா நிகழ்ச்சியிலே கழகத்துடைய இளைஞரணி செயலாளராகவோ தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவராகவோ நான் பங்கேற்கவில்லை. ஐயா ஆற்காட்டார் அவர்களுடைய குடும்பத்தில் ஒருவனாகத்தான் உங்களை எல்லாம் வரவேற்புகின்ற அந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கும் ஐயா ஆற்காட்டார் அவர்களுக்கும்